ஹலோ யுவார்ஸ், இன்னை நம்ம வீடியோவில் இந்த உலகத்தில் இருக்கிற டாப் 3 பிக்கஸ்டான பறவையை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். தேர்ட் பிளேஸ் என்ன பறவை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஹார்பி ஈகிள்ங்க. இந்த பறவை 6.5 அடி வரைக்கும் வளரும்னு சொல்கிறாங்க. செகண்ட் பிளேஸ் என்ன பறவை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆஸ்ட்ரிச்சுங்க. இந்த பறவை 9 அடி வரைக்கும் வளரும்னு சொல்கிறாங்க. ஃபோர்த் பிளேஸ் என்ன பறவை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வேண்டரிங் ஆல்பட்ராஸ்ங்க. இந்த பறவை 11 அடி வரைக்கும் வளரும்னு சொல்கிறாங்க. ஓகே கேஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி புது விஷயத்தை தெரிஞ்சுக்க மறக்காம இன்ஃபார்ம் பாஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.